Hello friends, welcome to Pappu'shome. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஸ்டார்டர் ரெசிபி தான் பார்க்க போறோம். fish fingers எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மீனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பால் சுறா மீன் தான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வஞ்சரம் ஃபிஷ்லலாம் செஞ்சு காமிச்சிருக்காங்க. பட் எனக்கு இன்னைக்கு பால் சுறா தான் கிடைச்சிது. அதனால அதில் செய்கிறேன். மீன் பீசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிங்கர் சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம அதை மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இது கூட ஹாஃப் லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், நெக்ஸ்ட் 1 ஸ்பூன் கரம் மசாலா, கூடவே 1 ஸ்பூன் பெப்பர், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட 3 ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு எக் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் நம்ம அதை மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இதை பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பீசஸாக இப்படி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோட் பண்ணும்போது லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பிரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் பிரியாமல் இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பீசஸையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு பேனில் டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே நம்ம அந்த கோட் பண்ண ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம அதை லைட்டாக பரட்டி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம ஃபிஷ் ஃபிங்கர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் டேஸ்டியான ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.